மழைக்காலங்களில் நியூஸில் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அந்த ஊரில் இத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, இந்த ஊரில் இத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மழைகள்லாம் வந்து எப்படி மெஷர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய டிவைஸ் பேர் வந்து ரெயின் கேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரெயின் கேஜ் வந்து மேலே வந்து ஒரு ஃபனல் ஷேப்பில் இருக்கும், கீழே வந்து நிறைய கேலிப்ரேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, சென்டிமீட்டரில் இன்ச்சஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டிவைஸ் வந்து ஓப்பன் கிரவுண்ட்லையோ இல்லை டெரஸ்லையோ வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த டிவைஸில் டைரக்டாக கூட்ட மழை துளிகள் வந்து கலெக்ட் ஆகி இத்தனை மணி நேரத்துக்கு எத்தனை சென்டிமீட்டர் வந்து கலெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணி நம்மளுக்கு சொல்லுவாங்க. ரெயின் கேஜ்லேயே வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணுற ரெயின் கேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டட். அதாவது அதில் கலெக்ட் பண்ணுற மழை துளிகள் வந்து எத்தனை சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக வந்து டேட்டா ரிசீவிங் சென்டருக்கு ஆட்டோமேட்டிக்காக அனுப்பிடும். இப்படி தான் மழையோட அளவை வந்து மெஷர் பண்ணுறாங்க. இது போல் டெய்லி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க.